हाय फ्रेंड्स, वेलकम टू नाइस डे किचन। இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு கசாயம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்। இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ப சூப்பரான ஹோம் ரெமெடி। இந்த கசாயம் சளி இருந்தால் தினமும் குடிக்கலாம், சளி இல்லைன்னா வாரம் ஒரு முறை குடிக்கலாம்। ஃபர்ஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்। அதுக்கு தேவையான பொருட்கள்: வெத்தலை 4, ஓமவல்லி இலை ஒரு 5, துளசி ஒரு 15, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சுக்கு 2 துண்டு, ஓமம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு 30। சுக்கையும் மிளகையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க। ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம்। தண்ணி நல்லா கொதிக்கட்டும்। தண்ணி கொதிச்சிருச்சு, ஒரு டீஸ்பூன் ஓமம் போட்டுடலாம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மிளகு நல்லா தட்டி வச்சிருக்கிறோம் அதையும் போட்டுடலாம்। சுக்கையும் நல்லா தட்டி வச்சாச்சு। இது மாவு சுக்கு, எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும், இதையும் போட்டுடலாம்। நெக்ஸ்ட் துளசி போட்டுடலாம், கற்பூரவள்ளி இலை அதையும் கொஞ்சம் பிச்சு போட்டுருங்க, வெத்தலை இதையும் நல்லா பிச்சு போட்டுருங்க, காம்பெல்லாம் எடுத்துருங்க। நல்லா கொதிக்கட்டும், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க। அடுப்பை கம்மியாகவே வச்சுக்கோங்க। 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், நல்லா 1 டம்ளர் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வேகட்டும்। இந்த கசாயத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் பெரியவங்கன்னா 1 டம்ளர், குழந்தைங்கன்னா 1/2 டம்ளர் கொடுங்க। இந்த கசாயம் குடித்தா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க। நான் வீட்டில் கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை எல்லாமே வச்சுருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக பறித்து கசாயம் போடுவேன், அப்போ நல்லா இருக்கும்। இதே மாதிரி மருந்து செடிகளை நீங்களும் வீட்டிலேயே வளர்க்கலாம்। லைட்டாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்। இந்த கசாயத்தை நல்லா சூடாகவே குடிக்கணும், அப்போ தான் நல்லா எஃபெக்டாக இருக்கும்। என்னோட குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு முறை நான் கொடுப்பேன்। கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, தண்ணி கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு பாருங்கள்। ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்। இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்। கசாயம் ரெடி ஆயிடுச்சு। பெரியவங்கன்னா அப்படியே குடிக்கலாம், குழந்தைங்களுக்கு தேன் அல்லது பனங்கற்கண்டு போட்டு கொடுங்க। ஒரு டீஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க, இப்போ கசாயத்தை ஊற்றிடலாம்। இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க। இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க। அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும்। டேஸ்டான சமையலோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்। தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்।